ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு தமிழ் மசாலா கிரிக்கெட் சேனல். கிரிக்கெட் அப்டேட் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலில் கன்டினியூ பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருமே செம்ம கிரிக்கெட் பசியில் இருக்கும். நமக்கெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் கிடையாது, செம்ம டிப்ரெஷனில் இருக்கும். ஐபிஎல் பாதிலேயே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரி, வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் இருக்கு, இந்தியா நியூசிலாந்து மோதுறாங்க. ஜூன் 18 நடக்குதுப்பா, அதையாவது பார்த்து ஓட்டலாம், மனசை தேத்திக்கலாம்னு நினைச்சோம். இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்டார்ட் ஆகலை. ரீசன் கேட்டீங்கன்னா, நம்ம நேற்று சொன்ன மாதிரி ரெயின் குறுக்கிட்டு இருக்கு. சும்மா சடார்னு பார்த்தீங்கன்னா அடமலை மாதிரி பொழிந்து கொண்டிருக்கிறது. அங்குள்ள வானிலை மையம் என்ன சொல்றாங்கன்னா, இனி வரும் 5 நாட்களும் இந்த மாதம் மழை பெய்யக்கூடும் என்றும் சொல்லியிருக்காங்க. இந்த வியூல பார்க்கும்போது வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் நடப்பது சிக்கல் ஏற்பட்டிருக்கு. 5 நாளும் மழை பொழிந்தால் டெஃபினட்டா டைல தான் முடியும், ட்ரா ஆகும். அப்ப இருவருக்கும் கப்பு கொடுத்துருவாங்களான்னு கேட்டீங்கன்னா, ஐசிசி பார்த்தீங்கன்னா இங்கதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு 2 நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா மழை ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா ரிசர்வ் டேங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரா 2 நாள் வச்சு மேனேஜ் பண்ணிடுவாங்க. 5 நாளும் மழைனா இந்த சீரீஸை கொஞ்சம் போஸ்ட்பெண்ட் பண்ண போறாங்க. போஸ்ட்பெண்ட் பண்ணாங்கன்னா ஒரு 10-15 நாள் போக வாய்ப்பு இருக்கு. அப்ப பிளேயர்ஸ் எங்க ப்ரோ இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ப எப்படி பயோபபிள் இங்கிலாந்துல இருக்காங்க, அந்த ஃபார்மட்லயே செயல்படுவாங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பிளான் போட்டிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. கிரிக்கெட் தான் என்னோட உயிரே, என்டர்டைன்மெண்ட். அது பார்க்காம செம்ம டிப்ரெஷனா போய்கிட்டு இருக்கு. ஒரு 2 நாள் மழை பெஞ்சா கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் ஸ்டார்ட் ஆச்சுன்னா சிறப்பா இருக்கும். சரி, நீங்க சொல்லுங்க, மழையால் வேர்ல்டு கப் டெஸ்ட் ஃபைனல் போஸ்ட்பேன் ஆகுமா அல்லது நடக்க வாய்ப்பு இருக்கா? கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.